சொல்கிற ஒரு பிளேஸ்க்கு போக போகிறோம். இது வந்து டே 2 இன் ஏற்காடு. பாருங்க கிளைமேட் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸு போயிட்டாங்க. இங்கே அப்படியே டீயை போட்டு இங்கேருந்து கிளம்பி நாங்களும் இப்போ போயிட்டுருக்கோம். பாருங்க வேற லெவலில் இருக்கு. நம்ம வந்து இந்த ரைட் சைடில் எடுக்கிறோம். எங்கே போகிறோம் நம்ம? லூப் ரோடா? இது பேர் ஏதோ லூப் ரோடுன்னு சொல்கிறாங்க. பட் நான் இது வந்ததில்லை. மிஸ்ட் கவர் ஆகிருக்கும்போது வேறு லெவலில் இருக்குது இந்த இடம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மலையில இருந்த இந்த வர்ற ஊத்து தண்ணியெல்லாம் வந்துட்டு இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் நேச்சர்ஸ். நம்ம ஊரில் கிடைக்காத ஒரு விஷயம் இங்கே கிடைக்குது. இங்கே வந்தீங்கன்னா நிறைய விஷயம் மேப் போடலன்னா இந்த மாதிரி போர்டே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்தளவுக்கு இங்கே நல்லா டெவலப்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கங்கே போர்டே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஈஸியாக எங்கேயாச்சும் போகலான்னா வழி கேட்டே நம்ம போயிடலாம். பார்த்தீங்களா, ஒரே மிஸ்டாக கவர் ஆகிருக்கு. வேறு லெவலில் இருக்குது. நம்ம முன்னாடி போகிற நம்ம ஃப்ரெண்ட்ஸே நம்மளுக்கு தெரியல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். உள்ள வீடியோ எடுக்க அலோடு இருக்கான்னு பார்ப்போம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக இந்த கோயிலை வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து இதுவும் ஒரு வியூ பாயிண்ட் தான். அப்படியே உள்ளே போகலாம். கேமரா நாட் அலோடுன்னு போட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு என்னால் எடுக்க முடியும்னு தெரில. மேபி ஒரு 2-3 கிளிப்ஸ் ஆட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வாயிலேருந்து புகையெல்லாம் வந்துட்டுருக்கு. உள்ளே போகலாம். பாருங்களேன், இவங்க தான் இந்த மலை பூரா ஆக்குப்பை பண்ணியிருக்காங்க. நீங்கள் தானே ஆக்குப்பை பண்ணியிருக்கீங்க. அப்படியே வாங்க உள்ளே போகலாம். குகை மாதிரி அப்படியே போகுது. உள்ளே போகலாம். ஓகேவா? உள்ளே வந்து பெருமாள் கோயில் இருக்குது. உள்ளே ஒரு குகை மாதிரியான செட்டப் இருக்குது. உள்ளே வந்து ஃபோட்டோ அண்ட் வீடியோ எடுக்கக்கூடாது சொன்னாங்க. தம்பி தான் உள்ளே ஆர்த்தி எடுக்கிறாரு. உங்கள் பேர் என்ன? மாதேஸ்வரன். சரி, ஓகே. இந்த ஸ்பாட்டை வந்து கிளம்பலாம். அடுத்து வேறு எங்கேயாச்சும் போகலான்னு பார்க்கலாம். இப்போ எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா லூப் ரோட்டில் நின்றுட்டுருக்கோம். லூப் ரோட்டில் ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு அந்த பெருமாள் கோயிலை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். இப்போ மழை வந்துட்டுருக்கு. பாருங்க,
இல்லாத குரங்கு வேலைலாம் செஞ்சிட்ருக்கான். அங்கேருந்து ஒரு பஸ்ஸு இப்போ தான் வந்துச்சு. ஆனால் இந்த ரோட்டில் பஸ்ஸு வர்றதுன்றது ஆச்சரியமாக தான் இருக்குது. குட்டியாக இருக்குது ரோடு. பாருங்கள் என்னென்னலாம் பண்ணுறாங்கன்ட்டு. குரங்கு சேஷ்டைகள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்களேன் ஃபுல்லாக மிஸ்ட் ஃபார்ம் ஆகி மழை வந்துட்டுருக்கு. ஆக்சுவலாக இந்த மேலே இருக்கிற இதுவும் கவர் ஆகிறதால எந்த பிரச்சனையும் இல்லை. புரியல. அங்கே பாருங்கள் ஃபோட்டோ ஷூட். ஆமாம் சுட்டி குழந்தையாக மாறிட்டார் நம்ம அனாஸ். வண்டியெல்லாம் அங்கே நிறுத்தி வச்சாச்சு. துபர் இதில் ஃப்ரேமில் தரேன். சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஆனால் இப்போது இங்கேருந்து ரெசார்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 கிலோமீட்டர் இருக்குது. இதோட எங்கேயும் வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறமா பயங்கரமாக மழை வரப்போது. ஃபுல்லாக மேகம் ஃபுல்லாக மூடிக்குச்சு. ஃபோட்டோ ஷூட் பண்ணிங்களா? அவ்வளோதான். இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ரெசார்ட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணலாம். ஓகே, வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம்.